ม้าว่างนะน้ามาสวีทเด็ดกันงั้นนี่ม้าสมาร์กาเฮ้ยซูเปอร์เนี่ยใครจะคุณเหรอวาลติกลวีทเลอร์รันเดออันนี้กันดึงรถมาปาดกันเหรออามาวีทเลอร์รันเดอปาดกันถ้าบัวกันน้ามาปนรันเดอปัจจุบันอุรมาสายรึกอะไรล่ะวันเลยปาดปะเนี่ยอันนี้ม้าสมาร์กันเดอสันโดสมาร์กวิเศษนั่นลัดดูกรุตุคอนดาร์รันนะอันน่ะยิ่งวิ่งอันนี้วัดมบาลอยู่มานาดาลอยู่น่ารักยังปัญหาเกิดเฟสปนว่างกันอันเดอโอเวอร์เป็นนู้นเต็มจุกนู้มุกี้มาโอเวอร์อาหนูเต็มจุกนู้แม่มาสมาร์คโมดีวันดีไม่คำลาวารอนอัปปะนั่นตัววัยร์เพริสาคโมดีคุณจะเวลาเสียคัสชั่วปวางกันอันดีก็ได้ยังตั้งกันชีอัมมาล่าวีทเลอร์กังกันเลยอันดีล่าองค์ปัตตุปังมาอันดีอิลล์เนี่ยยินดับปัญหาไม่อิลล์แม่ควรันตัวอารมณ์เกี่ยมาปะรักคนน่ะวุ่นมุกี้มาดมูลวิเศษแต่นิ่งกิตรินจุกนู้อิดานี่กิเต็มไปสอนน้องปุ่นยินน้ำมาสอนเลยเพนกัลมาสมาร์คโมดีอันกัลตรินจุกเป็นดีวิเศษมาแม่มัตต์ปัตตุมาสเรก้าอิดะมูนมูนมาสมาพริจุกนู้อิดะตาทรีมัสเตอร์นั้นสโลว่างเกะมัตต์มูนทรีมัสเตอร์เรก้าอาเดะน้าปัดวารมาพริกันนู้ first day trimester มาดาวาระทั้งนั้นปนัดวาระวาริกิรุกุม morning sickness นั้นสโลว่างเกะคาลเลยเอ็นดร์ชนีวามิตวารมาริกุอมัตตร์วารมาริกุมอิดะคาลเลยเอ็นดร์ชนีมัตตังกระยาเดะเดลาเอ็นดร์ time มานาอิรกลามอิดะยังปีนาระคิดะปีน่า pregnancy time ละนมาวอดามละฮาร์โมนนั้นดิ increase อากรนั่นละอิดะยัง increase อากรเดะปีน่านมากระเบื้องไปละพ่อพ่อวาระเดะกากระดาอินดะฮาร์โมนนั่นละ increase อากรเดะอาเดมาดรีโอริสเลอร์กันนิ่งจัดชั่นล่ะเยอะปุ่มยิ่งก็การเนี่ยนะนะการเป็นไปเปริสากับเปริสากันนะมาไว้ตามุกครันนั่นล่ะนิ่งจัดชั่นล่ะเยอะปุ่มยิ่งโอริสเลอร์ก็ first trimester นั่นเดสตาร์ทไอรุ่มรุ่มบะทายาดาฟิลปนว่างกันยิ่งก็การเนี่ยนะนะป้าป้าอุลล่าวาระเด็กกันนะเวลากันนะนั่นเด็กทริกันนั่นล่ะรุ่มบะเวทายาดาอันนี้มารีมูดสวิงล่ะอีกคนปีพอพีเรียดสเตมคุณนาดีพีเอ็มสตูนุสโอลุงอ่ะอันนี้มาร์ดาพรักนันซีไทม์เลยเมื่อฮาร์โมนัลเชนจ์ไอเทอร์กันนั่นแหละรุ่มบ์สันโดษมาร์ปังก์อ่ะรุ่มบ์ดิปเรชันมาร์ปังก์อ่ะยังคัลกรางกันไม่ตีอ่ะเดี๋ยวนี้มารีมานาเนี่ยมามาดีกี่เทอร์กันสูบรัสต์เลยเมื่อโอริสเลเชนจ์สละเอร์ปันนั่นแหละพรัสต์เมื่อวันอีกคนสูอินดามารีปัจจัยนั้นก็เยอะล่ะเมื่อเขาฟัสต์ไทมยินน้ำมาสโอลเร่ pregnant อาร์คโมดีวันที่แม่ก็วารุนนั้นเคลื่อนไปตรีกันอิดัลล่านารักมาสิรีปน้าเอ็นน้ำมาปนรดเดโอร์ฮัสบันดา first trimester ละอินดามารี problem ละองค์ face ปนว่างกันเนี่ย first นิ่งเกตันจุกันโอ้ mood swing เรื่องคนสอนนั่นละอาดาวดดีดีนารูว่างกันดีนสิริปังกันอินดามารีองค์ลูกมานาเนี่ยมามาดีกี่เทอร์กูอินดามารีสมัยที่ละยินเนี่ยเว็บปุ่ยปนระอาบดีนนั่นเองแก้มะองค์กิตามานาวิ่งตุ้ face นโอ้ so already องค์วันมีเทิดกี่เทอร์กันนั่นละอาวังเลสามัชชาวังเลสอาปรดรุ่มบ์คัสตอมาร์กูโซอันดามารีเนี่ยรัตละอาวังละสามัคเกวดามะนิ่งสามัชตันดิงเงนะรุ่มบ์นั่นละอาร์กูโซสตรองกันสมัลย์ยี่ล่ามีอาวังกลิกวามิตเตอร์ปุ่ดตุมอาดนั่นละอีเดียล่าที่คุณจะวอร์มาคุณไปวัชชีนะอาดูเมย์รุ่มบ์นั่นละอาร์กูโซอินดานเนี่ยรัตละอาวังกลิกรุสต์รุ่มบ์เทวปุ่ดดิงเงโซรุสต์เทวปะรานั่นละวีตเวลเกลล่ามีอาดีกมานิ่งสังจิตอาวஸோ இந்த விஷயம் எல்லாமே ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு ஹஸ்பண்டா நீங்க பண்ணணும் செகண்ட் ட்ரைமஸ்டர் 13 வாரத்துல இருந்து 28 வாரம் வரைக்கும் நடக்கும் நான் சொன்ன இந்த வாமிட் வருது ஒமட்டல் வருது இது எல்லாமே ஸ்டாப் ஆயிடும் நிறைய பேத்துக்கு ஆனா புதுசா ஒரு சில சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும் என்னன்னா வயிறு வந்து பெருசாயிட்டே இருக்கிறதுனால நம்ம உடம்புல அங்கங்க ஸ்ட்ரெச் மார்க்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும் இதுக்கு நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை அப்படியே நம்ம சரி பண்ணிடலாம் அதே சமயம் கர்ப்பப்பை பெருசாயிட்டே இருக்கிறனால பிரெக்னன்சி டைம்ல அவங்களுக்கு பேக் பெயின்லாம் வரும் இந்த சமயத்துல அவங்களுக்கு மசாஜ் பண்றது கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல அவங்களை உட்கார வைக்கிறது பில்லோ வைக்கிறது இந்த மாதிரி பண்ணணும் பெட்டரா இருக்கும் குழந்தை வளரும் போது அம்மாவோட ரத்த குழாய்களை அழுத்துறனால காலுக்கு போற ரத்தம் எல்லாம் வந்து பாதிக்கப்படும் அதனால கால்கள் வீங்கும் அதே மாதிரி ஒரு சில ஹார்மோன் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க சோடியத்தையும் வாட்டரையும் அப்படியே தங்க வச்சுக்கும் அதனால காலு கணுக்கால் இதெல்லாம் வீங்க ஆரம்பிக்கும் இதுக்கு என்ன பண்ணலாம்னா அவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கக்கூடாது கொஞ்ச நேரம் நின்னாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காரணும் அப்படி உட்காரும் போதும் காலை தொங்க போட்டு உட்காரக்கூடாது கீழே ஸ்டூல் மாதிரி வச்சுக்கணும் அங்கங்க நடக்கணும் துப்பு சம்பந்தமான பொருட்கள் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் இதெல்லாம் பண்ணோம்னா இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே அவங்க செகண்ட் ட்ரைமஸ்டர்ல ஃபேஸ் பண்ணுவாங்க சரிம்மா அப்ப அண்ணிக்கிட்ட சொல்லி இந்த ரெண்டாவது ட்ரைமஸ்டர் பீரியட்ல இப்படிலாம் இருக்கும் கவனமா இருன்னு சொல்றேம்மா செகண்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு ஹஸ்பண்டா நீங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல நிறைய வலிகள் இருக்கும் ஸோ எங்கெங்கெல்லாம் வலி இருக்குன்னு சொல்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் மசாஜ் பண்ணி விடுறது அவங்களுக்கான உட்காரதுக்காகட்டும் படுக்கிறதுக்காகட்டும் எது கம்ஃபர்டபுளான பொசிஷன் பார்த்துட்டு அதுபடி அவங்கள பார்த்துக்கிறது பில்லோலாம் வச்சு உட்காரும்போது சப்போர்ட் பண்ணி கொடுக்கறது
முக்கியமா ஹாஸ்பிடல் செக்அப்ஸ்லாம் கரெக்டாக போயிடணுங்க, அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வாங்கிடுங்க, குழந்தையோட க்ரோத் எப்படி இருக்குன்றது அப் டு டேட் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ப்ரெக்னன்சி டைமில் தான் சுகர் இன்க்ரீஸ் ஆகும், பிபி இன்க்ரீஸ் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்க்கணும். அண்ட் அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறதாகட்டும், அவங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ, மன நெருக்கமாக இருக்க நம்ம அதாவது ஹஸ்பண்ட் ஆகட்டும், அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு இவங்க கூடலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும், பாப்பா கூட உட்காந்து பேசணும், குழந்தை எப்படி பறக்க போகுது அப்படின்றதெல்லாம் ஒய்ஃப் கூட டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இந்த விஷயம் எல்லாமே செகண்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு ஹஸ்பண்டா நீங்கள் பண்ணியிருக்கணும். பொண்டாட்டி பிள்ளைய சந்தோஷமா வச்சுக்கிறத விட வேற என்னமா முக்கியம், வேலை விட்டு வந்தோடனே அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிறது தான் என் வேலை. தேர்ட் ட்ரைமஸ்டர் 28 வாரத்துலேருந்து 40 வாரம் வரைக்கும் இருக்கும். வயிறு வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கனால அவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பாப்பா உதைக்கிற ஃபீல்லாக இருக்கும், நைட்லாம் தூக்கமே வராது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டான யூரினேஷன் ஆகும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம கர்ப்பப்பை பெருசாகிக்கிட்டே இருக்கனால நம்மளோட சிறுநீரகத்தை அழுத்தும், அதனால அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் போவாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு தண்ணி நிறைய கொடுக்கணும், மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைலாம் ஏற்படும், மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி டெலிவரி எப்படி இருக்கும், நார்மல் டெலிவரியா இல்லை சிசேரியனா, இந்த மாதிரி யோசிச்சுட்டு அவங்களுக்கு மூட் ஸ்விங்கும் நிறைய ஏற்படும். ஸோ இவ்வளவு பிரச்சனையும் அவங்க தேர்ட் ட்ரைமஸ்டர்ல ஃபேஸ் பண்ணுவாங்க. தேர்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு ஹஸ்பண்டா நீங்க என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் ஆகும்னு, அதே சமயத்தில் நம்ம அதிகமான தண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஒரு வேளை அவங்களை வெளியில் நம்ம கூட்டிட்டு போறோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் அவங்க வெளியிலவே கூட்டு போகணும். அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்கும், அதனால அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனை, ஹெமராய்ட்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும், அதனால இதையுமே செக் பண்ணணும். ஸோ டெலிவரி நினச்சா அவங்க ரொம்பவே பயப்படுவாங்க, சிசேரியனா நார்மலாக அது இதுன்னு ரொம்ப போட்டு யோசிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுனாலும் பார்த்துக்கலான்னு ஒரு சப்போர்ட்டிவான வார்த்தைகளை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இதை விட முக்கியம் என்னென்னா, ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி எப்போ வேணால் அவங்களுக்கு வழி வரலாம், அதனால எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கா, அவங்களுக்கு வழி வந்தால் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத ப்ரீ பிளானாக நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே தேர்ட் ட்ரைமஸ்டரில் ஒரு ஹஸ்பண்டாக நீங்கள் பண்ணணும். சரிம்மா, இந்த 10 மாதம் இதெல்லாம் நடக்கும், கவனமாக இருந்து அவங்க பக்கத்துலேயே இருந்து அவங்களை கண்ணுங்கருத்துமா பார்த்துக்க சொல்கிற. ரைட், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நேரம் நான் பேசுனதை விட இப்போ நான் பேச போகிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ப்ரெக்னன்சி டைமில் அவங்களுடைய மென்டல் ஹெல்த்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒருவேளை அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தை வந்து குறப்பிரசவமாக பறக்கலாம், இல்லை குழந்தை வந்து அபார்ட் ஆகலாம், இல்லை குழந்தையோட மூளை வளர்ச்சி பாதிக்கப்படலாம். அதே சமயம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது ஒரு 16-17 வயசில் எதுக்கெடுத்தாலும் பயப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்கலாம்னு டாக்டர்ஸும் ரிசர்ச்லேயே சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு கர்ப்பிணி பெண்ணோட மென்டல் ஹெல்த்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ரெமடி வந்து இருக்குது, ஆனால் மென்டல் ஹெல்த்துக்கு ரெமடி என்னென்னா ஹஸ்பண்ட்ஸ் தான். டியர் ஹஸ்பண்ட்ஸ், உங்கள் ஒய்ஃப் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த 10 மாதமும் நிறைய வலியும் வேதனைகளும் நிறைய இமோஷன்ஸும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்களும் கூட இருந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பார்ட்னராக இருங்க. நம்மளும் நிறைய ப்ரெக்னென்டான மெம்டேலாம் கேட்டோம், அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் நான் என்ன கேட்டாலும் வாங்கி தராரு, எனக்கு பிடிச்சவதெல்லாம் வாங்கி கொடுக்குறாருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறது என்னென்னா அவர் என் கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான். ஆனால் அதுதான் இப்போ கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அது என் கூட இருக்க மாட்டேங்குது, மொபைல் ஃபோன் கூட தான் இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ மென்ன விடவே விமன் வந்துட்டு ரொம்ப இமோஷனல் ஆனவங்க, அதுவும் ப்ரெக்னென்ட் டைமில் சொல்லவே வேணாம். அதனால இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரெக்னென்ட் விமனோட ஃபீலிங் என்னன்னு. ஸோ இதுக்கப்புறமாவது உங்கள் ஒய்ஃப் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஓப்பனாக பேசுங்க. அண்ட் டியர் ஒய்ஃப்ஸ், ஒவ்வொரு ட்ரைமஸ்டர்லையும் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும், என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொன்னேன், இது எல்லாமே எல்லா ப்ரெக்னென்ட் உமனுக்கும் நடக்குமா அப்படின்னா அப்படிலாம் நடக்காது. இதுல ஒரு சில சிம்டம்ஸ் நடக்கலாம், ஒரு சில சிம்டம்ஸ் நடக்காமே இருக்கலாம். ஆனால் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்கேஸ் ஏதாவது மூட் ஸ்விங் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள் பார்ட்னரோட ஓப்பனாக பேசுங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாடா பை பை. முதல் குழந்தை பிறக்கும் சிரிக்கும் நேரம் எனக்கு மட்டும் அழகே ஒன்னே சேர்த்த ரெட்ட